ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ். நம்ம எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். கட்லெட் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இது சூப்பரான ஒரு வீடியோங்க, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிட்ட இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு 2 கேரட்டு, ஒரு 4-5 பீன்ஸு, 3 உருளைக்கிழங்கு, கூட கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் மூடி வச்சுட்டு நம்ம 2 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு ஒரு 4 ப்ரெட்டை பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சியில் போட்டு. இப்போ நம்ம காய்கறியை நம்ம 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா ஸ்மாஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியோ இல்லை கை வச்சு கூட நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்தக்கப்புறம் கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இப்போ கூட 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு. நம்ம காய் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருப்போம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கூட கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பவுட்ரு பண்ண பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 கப். ஏன்னா இது கெட்டியாகணுங்க. நம்ம வேக வச்சு எடுத்தனால எப்படி இருந்தாலும் அதில் தண்ணி இருக்குங்க, அதனால் இப்போ நம்ம பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு 1/4 கப் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி மைதா இல்லை கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, பிரெட் க்ரம்ஸ் பத்தலைன்னா கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது நமக்கு பிரிஞ்சு வராது. இப்போ இங்கே ஒரு கப்பில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம டேப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சிட்டு நம்ம நல்லா டேப் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, ரவுண்ட் ஷேப்லையோ ஹார்ட் ஷேப்லையோ எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு வானிலையில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே நம்ம கட்லெட்டை போட்டுடலாங்க. நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ 2 சைடும் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் 2 சைடு சூப்பராக ப்ரௌனிஷாக வந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஸ்டவ்வு ரொம்ப லோவில் வைக்காதீங்க. ரொம்ப லோவில் வச்சிங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். அதனால் கொஞ்சம் ஹையாகவே வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் கட்லட் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போய் சாப்பிட்றதுக்கு வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம் எல்லாருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது ரெசிபீஸ் நம்ம சேனலில் நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிட்ட இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்து போகிற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் டான் வரும். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.